ஸ்ரீபாதராஜம் சரணம் பிரபத்தி. வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி இந்த கடா பேங்கிள்ஸோட டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம் நம்ம சேனலில். இது எல்லாமே சிங்கிள் பேங்கிளாக நம்மளோட சாரீஸ்க்கோ இல்லை இண்டோ வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ்க்கோ போடுற மாதிரி தான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். இது பிங்க், நம்மளுக்கு ரொம்ப ஃபேவரட் கலர் இல்லையா கேர்ள்ஸ்க்கு எல்லாமே. ஸோ என்கிட்ட நிறைய பிங்க் சாரீஸ் இருக்குது, அதனால் இந்த மாதிரி கலர் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு க்ரீன் கலருக்கு ஆரஞ்சு பார்டர் சாரீ இருக்குது. இது ஆலிவ் க்ரீன். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு கோல்டன் பீட்ஸ் வச்சு சைடில் சின்ன சின்ன குந்தன்ஸ், ஆரஞ்சு குந்தன்ஸ் வச்சு பண்ணியிருக்கேன். சிம்பிளாகவும் இருக்கும், கை நிறைய வளையல் போட்ட மாதிரியும் இருக்கும். ஒரு வளையல் போட்டாலே அந்த கான்செப்டில் தான் நான் இதை செஞ்சுருக்கேன். நம்மளோட சாரீஸ்க்கு எந்த கலர் வேணுமோ அப்படி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கோல்டு காமன் கலர், எல்லா சாரீஸ்க்குமே ட்ரெடிஷ்னல் சாரீஸ்க்கும் ரொம்ப அழகாக இருக்கும், சுடிதார்ஸ்க்கும் ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளான டிசைன்ஸ் இது எல்லாமே. இது பர்பிள். இப்போது நிறைய சாரீஸ் ட்ரெண்டிங்கில் பர்பிளில் தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் கோல்டு அண்ட் ஒயிட் குந்தன் மிக்ஸ் பண்ணி அந்த காம்போவில் பண்ணியிருக்கேன். இது ப்ளூ கலர் டேப்லெட் பீட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ஒயிட் ஸ்டோன் செயினும் டேப்லெட் பீட்ஸும் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கக்கூடிய வளையல். இது கொஞ்சம் ஹெவி வெயிட் இருக்கிற மாதிரி தோணுச்சு. நார்மலாக சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் வெயிட் இருக்காது, பட் இது எனக்கு கொஞ்சம் வெயிட்டாக தான் தோணுச்சு. பார்க்க ரொம்ப கிளாஸியாக இருந்தது, பார்ட்டி வேருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸ், டிசைன்ஸ் எப்படி வேணாலும் நம்ம டிசைன் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட சாரீஸ், ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாமே மேட்ச் ஆகிற மாதிரி. இந்த வளையல் பார்த்து தான் நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் எனக்கு இந்த வளையல் டிசைன் பிடிச்சிருக்கு, கலர் பிடிச்சிருக்குன்னு தான் அவங்க எனக்கு கஸ்டமைசேஷன் ஆர்டரே கொடுத்தாங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து. ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for watching the video.